ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சக்திஸ் கிச்சன் அண்ட் ரங்கோலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிட்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். அந்த உருளைக்கிழங்கை தோல் சீவி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க நல்லா குளிர்ந்த தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். இதை ஏன் தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும்னா, அந்த உருளைக்கிழங்குல உள்ள ஸ்டார்ச் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். ஸ்டார்ச் எல்லாம் போயிடுச்சுன்னா உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த ஊற வச்ச உருளைக்கிழங்க ஒரு நல்ல டவலில் போட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துடணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இதில் போடணும். ஹோட்டல்லாம் வடை இந்த மாதிரி போண்டா அதெல்லாம் முதல்ல பாதி வேக்காடில் எடுத்து வச்சுருவாங்க. திரும்பி ஹை ஃப்ளேம் வச்சு திரும்பி இன்னொரு தடவை போடுவாங்க. அப்படி போட்டால் நம்மளுக்கு ரொம்ப நேரம் அந்த வடை போண்டாலாம் கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் அந்த மாதிரி பண்ணணும். முதல்ல அரை வேக்காடில் எடுத்து வச்சுட்டு திரும்பி ஹை ஃப்ளேம் வச்சு போட்டு எடுத்தால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கிளறணும். ரொம்ப சூப்பரான காரமான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.